நம்ம பார்க்க போறது அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். ஓகே, இப்போ இதுக்கும் நம்ம மில்லிங் ஆபரேஷன் பண்றோம் பாத்தீங்களா, எக்ஸ் மூவ்மெண்ட் ஒய் மூவ்மெண்ட், நம்ம இன்னர் கட் அவுட்டர் கட் நேத்தி பண்ணோம்ல. ஓகே, அதுக்கும் இந்த அப் மில்லிங் டவுன் மில்லிங் என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன ஐடியா இருக்கா? டெப்த் ஆஃப் கட் இல்ல, இந்த அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங் எது பேஸ் பண்றதுன்னா, ஒரு ரஃபிங் ஃபினிஷிங். இப்போ அந்த சைடுல வால் இருக்குல்ல, அந்த வால் வந்து நம்ம இப்ப சைட்ல வந்து மில்லிங் பண்ண போறோம், காட்டன் மில் பண்றோம் அப்படின்னும் போது இந்த சைடு வால் வந்து ஃபினிஷிங்கா வரணும் அப்படின்றத நம்ம வந்து அப் மில்லிங் டவுன் மில்லிங் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து டூலோடைய லைஃபை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் டிக்ரீஸ் பண்றதுக்கும் இந்த அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாம வந்து இப்ப ரஃபிங்க்கு அப்படின்னா ஒரு மில்லிங் ஆப்ரேஷனும், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசிக்கா நம்ம இந்த என்ன சொல்றது, இந்த கார்ல ஆக்சிடென்ட் ஆகுதுல்ல, ஓகே, காரு பஸ் ஆக்சிடென்ட் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமா சார். அதுக்கும் இந்த அப் மில்லிங் டவுன் மில்லிங்க்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஓகே, இப்போ இந்த ரெண்டு கார் வந்து இப்படி டேஷ் ஆகுது. ஓகே, இது ரெண்டு இப்படி டேஷ் ஆகுது. இது இந்த டைரக்ஷன்ல வருது, இது இந்த டைரக்ஷன்ல வருது. இது ஒரு ஆக்சிடென்ட். இது இப்போ ரெண்டு கார் ஒரே டைரக்ஷன்ல போகுது, இதுவும் ஒரே டைரக்ஷன்ல போகுது, இதுவும் ஒரே டைரக்ஷன்ல போகுது. இப்போ ரெண்டும் இப்படி வராஞ்சுன்னா, ஓகே, இப்போ ரெண்டும் வந்து இப்படி சைடு வச்சு இப்படி போகும். இல்ல இது ரெண்டு ஆப்போசிட்ல இது ரெண்டுத்துல எதுக்கு பிரஷர் அதிகமா இருக்கும், எதுக்கு பிரஷர் கம்மியா இருக்கும்? எதுல டேமேஜ் அதிகமா இருக்கும், எதுல டேமேஜ் கம்மியா இருக்கும்? ஸ்ட்ரைட்டா மோதுனா சார், இந்த ஸ்ட்ரைட்டா மோதுறது தான் டேமேஜ் அதிகமா இருக்கும். கரெக்ட்டா? தட் இஸ் இதுதான் வந்து ஹெவியா இருக்கும். ஹெவியா இருக்கும். ஓகே, கான்செப்ட் கரெக்ட்டா? இதுல டேமேஜ் எப்படி இருக்கும்? லைட்டா இருக்கும். லைட்டா, இது லைட்டா இருக்கும். ஓகே, இந்த கான்செப்ட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இது புரியுதுல, இந்த இதே தான் நம்ம மிஷின்லயும் பண்ண போறோம். ஓகே, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப் மில்லிங் அப்படின்னு சொல்லுவோம், இது வந்து டவுன் மில்லிங் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இது என்ன, இது அப் மில்லிங் எப்படி டவுன் மில்லிங் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இதை நோட் பண்ணிக்கிறீங்களா? வேண்டாம்ல இது? இல்ல வேண்டாம் வேண்டாம். இப்போ இந்த அப் மில்லிங் டவுன் மில்லிங் அடுத்த கான்செப்ட் வரும். நீங்க இப்ப இந்த ஜேசிபியை பார்த்திருக்கீங்கல்ல? எஸ், எல்லாருமே ஜேசிபியை பார்த்துருப்போம். அந்த ஜேசிபில என்ன சொல்றதுன்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும் மவுத்து, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மவுத்து சின்னதா இருக்கும். எதனால அப்படி வச்சிருக்காங்க? இப்போ ஒரு ஜேசிபி எடுத்துக்கணும். இங்க சின்ன டயர் இருக்கும், இங்க பெரிய டயர் இருக்கு. ஓகேவா? ஜேசிபி இப்படி தானே இருக்கும். ஓகே, இந்த ஜேசிபில இந்த பக்கம் இருக்க மவுத் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும், அகலமா இருக்கும். கரெக்டா? ஓகே, இப்போ இதுல எது லோடு அதிகமா இருக்கு, எது லோடு கம்மியா இருக்கும்? இந்த இடத்துல எது லோடு அதிகமா இருக்கும், எது கம்மியா இருக்கும்? இது லோடு அதிகமா இருக்குமா, இல்ல இது லோடு அதிகமா இருக்குமா? சார், இங்க இருக்கிறது தானே? ஆமா சார். இதுதான் வந்து லோடு அதிகமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து பெரிய டயர் இருக்கு. ஓகே, இது சின்ன டயர். இப்போ எப்பவுமே நம்ம பின்னாடி இருந்து தள்ளும் போது அதுக்கு பிரஷர் அதிகமா இருக்கும், ஆனா முன்னாடி இருந்து இழுக்கும் போது பிரஷர் கம்மியா இருக்கும். கரெக்டா? எஸ். அப்போ இதுக்கு வந்து ஹெவி பிரஷர் இருக்கும், இதுக்கு வந்து அதனாலதான் வந்து இதனுடைய மவுத் வந்து பாத்தீங்கன்னா சின்னதாகவும் இதனுடைய மவுத் வந்து பெருசாவும் வச்சிருக்காங்க, அகலமா வச்சிருக்காங்க. அப்போ இந்த ஜேசிபி கான்செப்ட் தான் அப் மில்லிங் டவுன் மில்லிங் அப்படின்னு. இப்போ இது வந்து இப்படி குத்தி இப்படி தூக்குதான். கரெக்டா?
இப்படிதானே இப்படிதானே தூக்கிட்டு போகுது. அப்போ இது upmilling, இது downmilling. ஓகே, இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா? upmillingனா ஜஸ்ட் இப்படி அப்பர் டைரக்ஷன்ல தூக்கிட்டு போறதா upmilling. இது டவுன், தட் இஸ் நம்ம கீழ் பக்கமா வாரது டவுன் மில்லிங். ஓகே, இந்த கான்செப்ட் புரியுதா? என்ன? எஸ் சார். எஸ், ஓகே. இப்போ புரியுதா ஜேசிபி எதுக்கு வந்து ஒரு மவுத் பெருசாவும் ஒரு மவுத் சின்னதாகவும் வச்சிருக்காங்க? இந்த பெரிய மவுத் இருக்க இடத்துல சின்ன டயரும் இந்த இடத்துல பெரிய டயர் வச்சிருக்காங்கன்றது. ஏன்னா இது வந்து தள்ளுறது. அப்ப தள்ளும் போது பேக்ல வந்து ஹெவி வீல வச்சு தள்ளுறாங்க நமக்கு. ஓகே, சரி. சரி, அப்போ இப்போ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த G41 G42 நம்ம யூஸ் பண்றோம்ல கமாண்ட் G41 கட்டர் ரேடியஸ் காம்பன்சேஷன் ரைட், G42 கட்டர் ரேடியஸ் காம்பன்சேஷன் ரைட், G41 கட்டர் ரேடியஸ் காம்பன்சேஷன் லெஃப்ட். இதுதான் நம்ம படிச்சிருக்கோம். அதுதானே கிளாஸ் எடுத்திருக்கேன், நேற்று கிளாஸ்ல இதானே எடுத்திருக்கேன். எஸ், ஓகே. அப்போ இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தட் இஸ் எனக்கு இது கட் எடுக்க போற போர்ஷன், இதுதான் எனக்கு கட் எடுக்க போற போர்ஷன். இப்போ டூல் இப்படி வருது, இந்த மூமெண்ட் இங்க இருந்து இப்படி போகுது, இப்படி கட் எடுக்குது. அப்போ இப்போ டூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டைரக்ஷன்ல ரொட்டேட் ஆகுது, இப்படி கிளாக் வைஸ்ல இப்படி ரொட்டேட் ஆகுது, இப்படி ரொட்டேட் ஆகுது. கரெக்டா? இப்படி ரொட்டேட் ஆகுது. இப்போ டூல் இப்படி ரொட்டேட் ஆகும்போது டேபிள் வந்து இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுது, இப்படி மூவ் ஆகுது. தட் இஸ் இது ஒரு கட்டர் ஒரு ஜாப் இருக்கு அப்படின்னா டூல் வந்து ரொட்டேட் ஆகுது, கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகிட்டு அப்படியே நிக்க போது டேபிள் வந்து இப்படி மூவ் ஆகுது. அப்போ இப்போ டேபிள் மூவ் ஆகும்போது இது ரெண்டும் ஒரே டைரக்ஷன்ல மூவ் ஆகுதா, ஆப்போசிட்ல மூவ் ஆகுதா? ஆப்போசிட் சார். ஆப்போசிட். அப்போ இது G42. ஓகே, G42 அதே மாதிரி இப்போ இப்படி மூவ் ஆகுது, கரெக்டா மூவ் ஆகுது. ஓகே, இப்படி மூவ் ஆகுது. அப்போ டூல் இந்த டைரக்ஷன்ல G42 நம்ம யூஸ் பண்ணும்போது இது வந்து upmilling. upmilling அப்படின்னா இப்போ டூல் இப்படி ரொட்டேட் ஆகுது, ஜாப் வந்து இப்படி மூவ் ஆகும்போது ஆப்போசிட்ல மூவ் ஆகும்போது என்ன ஆகுனா கட்டு வந்து ஹெவியா எடுக்கும். அப்ப இந்த கட்டு ஹெவியா எடுக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ரஃபிங் வந்து ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதனாலதான் எப்பவுமே G42 ஓகே upmilling இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரஃபிங்காக யூஸ் பண்றது, ரஃபிங்காக G42 யூஸ் பண்றோம். ஓகே, இது புரியுதா? எஸ் எஸ் சார். எஸ் சார். நோட் பண்ணுங்க. ஓகே, நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே,
இப்போ டவுன் மில்லிங் அப்படின்னா இப்போ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டர் வந்து இந்த டைரக்ஷன்ல இப்படியும் மூவ் ஆகலாம் இல்ல இப்படியும் மூவ் ஆகலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு நேற்று கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் G42 பத்தி தான் எடுத்தேன். அவுட்டர் கட்டுனா G42 அப்படிதான் எடுத்திருக்கேன். கரெக்டா? அது எதுக்காகனா ரஃபிங் வரைக்கும் தான் நம்ம பார்த்திருக்கோம். அதனால இப்படி மூவ் ஆச்சு அப்படின்னா G42 அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து அபவுட் இந்த டவுன் மில்லிங் பத்தி பார்க்க போறோம். தட் இஸ் டூல் வந்து எப்படி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகுது. ஓகே, டூல் வந்து கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகுது. பட் இப்போ டூல் வந்து இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுது. ஓகே, இப்போ டூல் இப்படி ரொட்டேட் ஆகுது, டேபிள் இப்படி மூவ் ஆகுது. ஓகே, டூலும் இப்படி ரொட்டேட் ஆகுது, டேபிளும் இப்போ இது ரெண்டுமே வந்து ஒரே டைரக்ஷன்ல மூவ் ஆகுதா, ஒரே டைரக்ஷன்ல பாஸ் ஆகுதா? ஓகே, அப்போ இது ஒரே டைரக்ஷன்ல பாஸ் ஆகும்போது என்னன்னா இதுதான் டவுன் மில்லிங். That is G41. Okay, cutter radius compensation left. Okay, இப்போ இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுது அப்படின்னா இது வந்து G41. இது வந்து டவுன் மில்லிங் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா இது வந்து இந்த டைரக்ஷன்ல இப்படி உள்ள எடுக்குது, உள் பக்கமா எடுக்குது, டேபிளும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகுது. இதுதான் வந்து டவுன் மில்லிங். அப்போ இப்படி மூவ் ஆச்சுன்னா இது வந்து G41. இதே எனக்கு வந்து இப்படி மூவ் ஆச்சு, ஆன்டி கிளாக் இப்படி மூவ் ஆகுது அப்படின்னா இது வந்து G42. ஓகே, இதுதான் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். தட் இஸ் எப்பவுமே வந்து அப் மில்லிங்க வந்து பாத்தீங்கன்னா ரஃபிங்காக ரஃப்க்கு யூஸ் பண்றதுக்கு. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சைட்ல வந்து ஒரு காம்பவுண்ட், இப்போ எக்ஸாம்பிள் இந்த காம்பவுண்ட் இருக்கு. இந்த காம்பவுண்டை எனக்கு வந்து சைடு வால் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்னா இப்போ எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே இது வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 10 mm இருக்கு டெப்த். இந்த 10 mm வந்து நம்ம வந்து ஒரே பாஸ்ல நம்ம நேற்றுக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து ஒரே பாஸ்ல கட் எடுக்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அலுமினியமா அப்படின்னா ஒரே பாஸ்ல கட் எடுக்கலாம், ஓகே. பட் இந்த மாதிரி எஸ்எஸ் மெட்டீரியல்லாம் வருது அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரே பாஸ்ல கட் எடுக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், 1 mm 1 mm தான் கட் எடுப்போம். அப்போ 1 mm 1 mm கட் எடுக்கும் போது நீங்க சைடு வால் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மாதிரி லைனா இருக்கு. அப்போ ரஃபிங் நம்ம யூஸ் பண்றோம், தட் இஸ் G42. ரஃபிங் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த இப்படி கிளாக் மூவ் ஆகும்போது இதுக்கு வந்து G42 யூஸ் பண்ண போறோம். அப்போ என்னன்னா சிங்கிள் பாஸ் ஒரே ஒன்றே கட் எடுக்கணும். அடுத்த டூல் இப்போ நம்ம புதுசா ஒரு எண்டு மில்ல போட்டுட்டு ஒரே பாஸா அந்த சைடு வால் மட்டும் ஃபினிஷிங் பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கு வந்து G41. சரிங்களா, டவுன் மில்லிங் அப்படின்னு யூஸ் பண்ண போறோம். அப்போ ரஃபிங்க்கு வந்து G41 இது வந்து ஃபினிஷிங்காக யூஸ் பண்றோம். ஓகே, G42 இது வந்து ரஃப்காக யூஸ் பண்றோம், ரஃபிங்காக யூஸ் பண்றோம். அவ்வளவுதான். ஓகே, எப்பவுமே ரஃபிங் வந்து நமக்கு ஹெவியா கட் எடுக்கணும். ஓகே, ஹெவியா கட் எடுக்கணும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா ஈஸியா வேலை முடியும், ஃபாஸ்டா ஃபீட் ரேட் அதிகமா கொடுத்து பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து G42 யூஸ் பண்ணலாம் ரஃபிங் ஆபரேஷன். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் தான் ஜஸ்ட் எனக்கு ஒரு 0.1 இருக்கு, இந்த சைடுல வந்து 0.1 மட்டும் தான் ஸ்டாக் இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டாக்கை கிளியர் பண்றதுக்கு நம்ம G41 ஃபினிஷிங் சைக்கிள் வச்சு நம்ம பண்ணலாம். ஓகே, இதுதான் வந்து அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். ஓகே, இப்போ புரிஞ்சுதா வாட் இஸ் தி மீனிங் ஆஃப் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங்? எஸ் சார். ஓகே, ஏன்னா இப்போ நீங்க இன்டர்வியூ எல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா நீ இப்போ வந்து ஆப்ரேட்டரா இருக்கீங்க, ஓகே. இப்போ அடுத்து நீங்க ப்ரோக்ராமர் ஆகுறீங்க அப்படின்னா ப்ரோக்ராமர் ஆகும்போது கண்டிப்பா கேட்பாங்க அப் மில்லிங்கும் டவுன் மில்லிங்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னா இதான். ஓகே, அப் மில்லிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரஃபிங்காக யூஸ் பண்றோம், டவுன் மில்லிங் எடுத்து ஃபினிஷிங்காக யூஸ் பண்றோம். அதுக்கு வந்து G41, இதுக்கு G42 கமாண்ட். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ இதை பத்தி பார்த்தோம், அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங் இதை பத்தி பார்த்தோம். ஓகே, இதுக்கு எப்படி நம்ம ஸ்டாக் வைப்போம்? இப்போ ரஃபிங் பண்ணிட்டு இருக்கோம், ரஃபிங் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எப்படி ஸ்டாக் வைப்போம்? ரஃபிங்க்கு இவ்வளவு ஸ்டாக் வைக்கணும் எப்படி சொல்லுவோம்? என்ன ஐடியா இருக்கா? சரி, ஓகே. அப்போ இப்போ இந்த ரஃபிங் அண்ட் ஃபினிஷிங் இதை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணலாமா? என்னங்க இதை பேஸ் பண்ணி? ஓகே. எஸ், ஓகே, நோட் பண்ணீங்க.
Yes. Okay. சரி. இப்போ இது 40, இது 50, இது 30, இது 40. ஓகே, இது டாப். இதை நம்ம ஃப்ரண்ட் வியூல பார்க்கும்போது ஒரு 4 mm, இது வந்து ஒரு 4, இது வந்து ஒரு 10 mm. சரிங்களா? ஓகே, இது 4 mm இருக்கு, இது ஒரு 10 mm இருக்கு. இப்போ இது வந்து சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 mm தான் இருக்கு. ஓகே, இந்த வால் இது சைடுல திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா இது 30, இது 40. இந்த வால் திக்னஸ் எவ்வளவு இருக்கும், இந்த கேப் எவ்வளவு இருக்கும், ஒரு 5 mm தானே இருக்கும். அப்படிதானே? என்ன வந்துட்டோம்? சார் இது 40, இது 50 அப்படின்னா இந்த கேப் வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 5 mm தான் இருக்கும். ஓகே, தட் இஸ் ஓகே சார், கரெக்ட் வந்து ஒரு 5 mm தான் இருக்க போகுது. நம்ம யூஸ் பண்ண போறது ஒரு டயம் 10 mm எண்ட் மில்ல யூஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு 4 mm தான் இருக்கு. ஓகே, திக்னஸ் வந்து ஒரு 4 mm தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா வந்து இப்போ வந்து ஒரு அலுமினியம்னே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கு, ஒரு 4 mm திக்னஸ்ல ஒரு அலுமினியம் நமக்கு வேணும். ஓகே, அப்போ இப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் வந்து ரஃபிங் மாதிரி இப்படி கொடுக்குறோம். ஓகே, ரஃபிங் மாதிரி ஒரு 2 mm 3 mm 2 பாஸ் கொடுக்குறோம். ஓகே, கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஃபினிஷிங் பண்ண போறோம். இப்போ ரஃபிங்க்கு வந்து நீங்க இப்போ நார்மலா நீங்க ப்ரோக்ராம் எழுதுவீங்கல்ல, இது பாயிண்ட் நம்பர் 1, பாயிண்ட் நம்பர் 1, 2, 3, 4, 5, 6 இந்த மாதிரி ப்ரோக்ராம் எழுதுவீங்கல்ல. ஓகே, இப்போ இது ஒரு 5 mm வச்சுங்க, ஒரு 10 mm அந்த மாதிரி இருக்கு. ஓகே, இது ஒரு 10. இப்போ இதுக்கு நீங்க ப்ரோக்ராம் எழுதிங்களா? நம்ம இப்போ நேற்று ப்ரோக்ராம் எழுதலாம், அது மாதிரி எழுதுவீங்களா ப்ரோக்ராம் இதுக்கு நீங்க? எஸ் சார். என்ன மதன் எழுதலாம்ல இதுக்கு? இதுதான் ரெக்கார்ட் பொசிஷன். ஓகே, அப்போ ரெக்கார்ட் பொசிஷனுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேற்றுக்கு பார்த்தோம், கிளாஸ்ல பார்த்தோம் எப்படி இதுக்கு வந்து ப்ரோக்ராம் எழுதுறது அப்படின்றத பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம ரஃபிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் G42 கொடுத்து டூல் இப்படி மூவ் ஆகுறாங்க, நம்ம இப்படி தான் பார்த்தோம். மூவ் ஆகுற மாதிரி நம்ம பார்த்தோம். தட் இஸ் G42 கொடுத்து நம்ம இப்படி பண்ணணும். கரெக்டா? G42 தட் இஸ் ரஃபிங் ஆபரேஷன் கொடுத்து நம்ம பண்ணணும். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் 1 mm 1 mm கொடுத்து நம்ம பண்றோம்னு வச்சுக்கலாம். அப்போ 1 mm 1 mm கொடுத்து நம்ம பண்றோம். 1 mm 1 mm கொடுத்து நம்ம பண்ணுவோம். நமக்கு வந்து ஒரு 10 பாஸ் கொடுத்து ப்ரோக்ராம் எழுத போறோம். சப் ப்ரோக்ராம் மாதிரி நம்ம ஒரு 10 பாஸ் கொடுத்து ப்ரோக்ராம் எழுதுறோம். எழுதுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து வால் திக்னஸ் இருக்கும். லைட்டா வால் திக்னஸ்ல பாத்தீங்க அப்படின்னா லைன்ஸா இருக்கும். ஏன்னா நம்ம 1 mm தான் டெப்த் ஆஃப் கட் கொடுத்துருக்கோம். இது வந்து 10 mm. ஓகே, அப்ப நம்ம என்ன பண்றோம், 1 mm ஃபர்ஸ்ட் Z-1 ஒரு பாஸ், Z-2 ஒரு பாஸ், Z-3 அப்படின்ற மாதிரி சப் ப்ரோக்ராம். அந்த சப் ப்ரோக்ராம் நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம இப்போ பேசிக் ப்ரோக்ராம் பார்த்துருக்கோம், சப் ப்ரோக்ராம் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, இப்போ இது பண்ணியாச்சு. சரி, இப்போ நம்ம பண்ணும்போது இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இது x-20 அப்படிதானே சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இங்க சென்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளவு சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் P பாயிண்ட், தட் இஸ் எழுதும் போது G01, G42, x எவ்வளவு வரும்? அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எவ்வளவு இருக்கும்? x -20 x -20
y0 Y0. f100 இப்படிதானே இருக்கும். Yes, sir. இப்போ செகண்ட் பாயிண்ட் வரும்போது g01 x minus 20 y minus 15 இப்படிதான் இருக்கும். அப்போ இதே மாதிரி நம்ம எழுத போறோம். ஆமா, ஆனா நம்ம இந்த ஸ்டாக் எதுவுமே வைக்கலையே. நம்ம நேற்று ரஃபிங்னு சொன்னோம், ஆனா இதுல நம்ம ஸ்டாக் எதுவுமே வைக்கல, இன்னைக்கும் ஸ்டாக் வைக்கல. அப்புறம் எப்படி நம்ம ஃபினிஷிங் பண்ண போறோம்? அதுல பர் ஃபார்ம் ஆயிருக்கிறது அதே சேம் இதுல வந்து பர் ஃபார்ம் ஆகும்போது சப்போஸ் ஒருவேளை உங்களுடைய இன்செட் டைப்ல கட்டலாம் நீங்க எதுவும் யூஸ் பண்ணும் போதோ இல்ல ஏதோ ஒன்று உங்களுக்கு லைட்டா வந்து அந்த இதுல வந்து ஓவர்டி இருக்கும் போது என்ன ஆகும்னா அண்டர் சைஸ் ஆயிடும் இந்த சைஸ். கரெக்டா? அப்போ நம்ம இங்க ப்ரோக்ராம்ல ஒண்ணுமே கொடுக்கல. அப்போ இங்க ஒண்ணு இந்த இடத்துல நீங்க பாயிண்ட் கொடுத்துருக்கணும். 20.1 y minus 15.1 நீங்க 20.1 அது மாதிரி எதனா கொடுத்துருந்தா ஸ்டைல்ல ஸ்டாக் நிற்கும். நம்ம இதுல எதுவுமே கொடுக்கலையே, அப்படி எப்படி ஸ்டாக் நிற்கும்? அப்போ இதுக்கும் நம்ம இந்த ப்ரோக்ராம்ல வந்து ஸ்டாக் வைக்கணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? நம்ம இதே மாதிரிதான் நம்ம டர்னிங் எப்படி பண்ணோம், நம்ம G71 72 எப்படி பண்ணோமோ அதே மாதிரி. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரோக்ராம்ல இந்த லைன்ஸ்ல எந்த ஸ்டாக்குமே வைக்க வேண்டாம். அப்ப இந்த ஸ்டாக் எல்லாமே எங்க வைப்பீங்க அப்படின்னா இந்த D1 அப்படின்னு இருக்கா கொடுக்குறோமா, இந்த D1 என்ன மோகன், இந்த D1 என்ன? டூலோட டயமீட்டர் நம்ம இதுல தான் இன்சர்ட் பண்ணுவோம். D1 ஆப்ஷன் டயமீட்டர் ஆப்ஷன் நம்பர் 1ல தான் நம்ம இன்சர்ட் பண்ணுவோம். கரெக்ட்டா? அப்போ இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து இந்த D1ல தான் வைக்க போறோம். எப்படி வைக்க போறோம்னா option number, height, here, diameter, there. இங்க இருக்கா, இங்க ஆப்ஷன் நம்பர் 1 அப்படின்னு இருக்கா. அப்போ இங்க என்ன பண்றோம், இந்த டயால வந்து இப்போ நம்ம 10 டயா கட்டண யூஸ் பண்றோம். இங்க எவ்வளவு யூஸ் பண்ணுவோம், இங்க எவ்வளவு இன்புட் பண்ணணும், 10 தான் இங்க யூஸ் பண்ணுவோம். கரெக்டா? அங்க நம்ம 10 டயா கட்டணா இங்க 10.0 இப்போ நம்ம நேத்தி ப்ரோக்ராம் வரைக்கும் என்ன பண்ணோம், இங்க 10.0ன்றது வேல்யூவை இன்புட் பண்ணுறோம். ஆனா எனக்கு வந்து இப்போ சப்போஸ் எனக்கு வந்து இந்த இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னர் லென்த் எவ்வளவு வேணும், 40 mm வேணும். கரெக்டா? இந்த ஜாபோடைய ஓகே, இந்த ஜாப் இருக்கு அப்படின்னா இந்த ஜாப் இந்த திக்னஸ் வந்து எனக்கு 40 mm நான் சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ 40னா ரஃபிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் செக் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 40.1 ஆச்சும் இருக்கணும். பர் சைடுக்கு வந்து ஒரு 50 மைக்ரான் இருக்கணும். கரெக்டா? அப்பதானே நம்ம ஃபினிஷிங் பண்ண முடியும். என்ன அர்த்தம்? ஆமா சார். இப்போ இந்த ஜாப் இருக்கு அப்படின்னா இந்த ஜாபோட இந்த திக்னஸ் வந்து எனக்கு வந்து 40 mm அப்படின்னா நான் டிராயிங்ல 40 சொல்லியிருந்தா எனக்கு ரஃபிங் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வெர்னியர்லயோ இல்லை மைக்ரோமீட்டர்ல செக் பண்ணும்போது இது 40.1 இருக்கணும். அப்பதான் வந்து எனக்கு அடுத்த டூல் ஃபினிஷிங் போடும்போது எனக்கு இந்த சைடு வால் ஃபினிஷிங் ஆகும். கரெக்டா? அப்பதான் அப்போ நம்ம இது ப்ரோக்ராம்ல எதுவுமே சொல்லி x minus 20 y0 x minus 20 y minus 15 நெக்ஸ்ட் x 20 y minus 15 இப்படிதான் சொல்றோம். அப்போ இது எங்க சொல்லணும்னா இந்த இடத்துல என்ன பண்றோம், 10.05 அப்படின்னு சொல்லிடுறோம். இல்லைன்னா வந்து 10.1 அப்படின்னு சொல்லிடும். ஓகே, இங்க வந்து 10.1 சொல்லிடும். அப்ப என்ன மிஷின் என்ன எடுத்தோம்னா நம்ம யூஸ் பண்ற டூல் வந்து 10 mm டயமீட்டர். கரெக்டா? நம்ம யூஸ் பண்ற டூல் வந்து 10 mm. ஆனா நான் இங்க என்ன சொல்லிட்டேன், 10.1 அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப என்ன ஆகுது, மிஷின் என்ன பண்ணுதுன்னா 10.1 எடுத்துக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா இப்போ 1 mm பேக்ல 1 mm. இப்போ இதான் வந்து லைன், நம்மளுடைய ரெக்கார்ட் லைன். ஓகே, அப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து நம்ம ஆக்சுவலா நம்ம வந்து இங்க 10 சொன்னா இந்த இடத்துல இருந்து 5 mm மூவ் ஆகிருக்கும். கரெக்டா? இந்த டிஸ்டன்ஸ் வந்து 5 mm மூவ் ஆகிருக்கும். ஓகே, தட் இஸ் அப்ப இப்போ இத பேஸ் பண்ணி தான் டூல் வந்து இப்படி நிக்குது. ஓகே, நீங்க இங்க 10 ன்னு சொன்னா இந்த இடத்துல 10 ன்னு சொன்னா என்ன ஆகும்னா நீங்க சொல்ற வேல்யூல இருந்து 5 mm மூவ் பண்ணி ரேடி இப்படி நிக்குது, இந்த இடத்துல நிக்குது. ஓகே,
இப்போ அப்போ வந்து நான் வந்து இங்க 10 சொன்ன உடனே நான் சொல்ற வேல்யூ இப்போ நீங்க x மைனஸ் 20 அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல இருந்து ஒரு 5 மூவ் ஆகி x மைனஸ் 25ல மிஷின் நின்றுக்கும், டூல் நின்றுக்கும். கரெக்டா? அப்படிதானே நிற்கும்? எஸ் சார். எஸ் சார். ஆனா நான் இங்க 10.1 சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். 10.1 சொல்லிட்டேன். அப்போ 5.05. அப்போ இங்க வந்து பதில் என்ன பண்ணணும்னா 5.05 ஒரு 0.05 50 மைக்ரான் தள்ளி நிற்கும். கரெக்டா? எஸ் சார். எஸ். அப்போ என்ன ஆகும்னா நீங்க அப்போ ப்ரோக்ராம்ல G01 G42 x minus 20 y0 d1 f100 சொன்னீங்கன்னா இந்த வேல்யூல இருந்து இன்னொரு ஒரு 0.05 50 மைக்ரான் ஸ்டாக் வச்சுக்கோங்க. சைடுல வந்து ஸ்டாக் இருக்கும். ஓகேவா? அப்போ ஓவராலா பண்ணும்போது என்ன ஆகும்னா எனக்கு 40 னா 40.1 இருக்கும். ஓகே, புரியுதா? புரியுது சார். இதுதான் வந்து ரஃபிங். அப்போ ரஃபிங்ல வந்து நம்ம G42 கொடுப்போம். ஓகே, G42 கொடுத்து என்ன பண்றோம்? ரஃபிங் இப்படி பண்றோம். இந்த பக்கம் ரஃபிங் இப்படி போகுது. இப்படி இருக்கு அப்படின்னா டூல் வந்து இப்படி கட் எடுக்க போகுது. இப்படி போயிட்டு இப்படி வருது. இப்போ செகண்ட் டூல் போடுறோம். செகண்ட் டூல போட்டு என்ன பண்றோம்? இங்க ஆப்ஷன் நம்பர் 2ல இப்போ நீங்க இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து 20 இது வந்து 10 டயா போடுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம 8 mm எண்ட் மில் யூஸ் பண்றீங்க, இல்ல அதே 10 mm எண்ட் மில் புதுசா நல்லா இருக்கு, ஏன்னா நம்ம ஃபினிஷிங் பண்ண போறோம் அப்படின்னா நல்ல புது எண்ட் மில்லா யூஸ் பண்ண போறோம். அப்போ இங்க வந்து என்ன பண்ணிடுறோம்? 10.00 கொடுத்துறோம். ஆனா ப்ரோக்ராம் எல்லாமே இதே தான். செகண்ட் டூலுக்கு ஆப்ஷன் 2, ஓகே, ஆப்ஷன் நம்பர் 2ல 10ன்னு கொடுத்துறோம். அப்போ இப்போ ப்ரோக்ராம்ல நம்ம எப்படி எடுக்க போறோம்னா எனக்கு வந்து இப்போ டூல் வந்து இப்படி மூவ் ஆக போகுது. அப்ப நான் என்ன சொல்ல போறேன்? G01 G41 x minus 20 y0 d2 f100. எனக்கு இப்போ டூல் வந்து இப்படி மூவ் ஆகுது. ஓகே, எனக்கு டூல் வந்து இப்படி மூவ் ஆகுது அப்படின்னா நான் G01 G41 x minus 20 y0 d2. அப்ப மிஷின் என்ன ஆகுது? நேரா வந்து இந்த d2 படிக்குது. இந்த d2 படிச்சோம்னா இங்க 10 இருக்கா, அப்ப கரெக்டா வந்து ஃபினிஷிங் பண்ணிடுது. அந்த வந்து இந்த பாயிண்ட் 1 வந்து ஃபினிஷிங் பண்ணிடுது. ஓகே, இது புரியுதா? புரியுது சார். எஸ், இதுதான் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். அப்போ என்னன்னா இப்போ நம்ம அப் மில்லிங் பண்ணும்போது டூல் வந்து டூலும் ஜாப் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும்போது கட்டு நல்லா எடுக்கும். ஓகே, நல்லா கட் எடுக்கும், ஆனா ஃபினிஷிங் இருக்காது. அதே நேரத்துல டூல் வந்து சீக்கிரம் வியர் ஆகும். ஓகே, என்ன ஆகும்னா இப்போ ஒரே ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும்போது லோடு அதிகமா இருக்கும். அந்த லோடு அதிகமாகும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கட்டு நல்லா எடுக்கும். கட்டு நீங்க எவ்வளவு டெப்த் ஆஃப் கட்டு கொடுத்தாலும் எடுக்கும், கட்டு எடுக்கும். ஆனா என்னன்னா டூல் வந்து சீக்கிரம் தேஞ்சிரும். அதே நேரத்துல ஃபினிஷிங் வந்து இருக்காது. ஓகே, அதுக்காக தான் நம்ம டவுன் மில்லிங் பண்றோம். அப்ப டவுன் மில்லிங்க்கு தான் இந்த G41. சரிங்களா? இது புரிஞ்சுதா? இப்போ G41 என்ன, G42 என்னன்ட்டு? எஸ் சார். நம்ம நேற்று என்ன பண்ணோம்னா இன்னர் கட்டுக்கு G41 யூஸ் பண்றோம். ஏன்னா அது நம்ம நேற்று பார்த்தது ஒரு பேசிக் ப்ரோக்ராம்ன்றதுனால வெறும் ஜஸ்ட் அப்படியே G42 அப்படின்ற கமாண்ட் கொடுத்து பண்ணிட்டோம் இன்னர் கட்டுக்கு. கரெக்டா? பட் அவுட்டருக்கு நம்ம ஒரு ப்ரொசீஜரா ஒரு ஜாபுக்கு ரஃபிங் ஃபினிஷிங் பண்றீங்க, ஒரு காமெண்ட் எடுக்கிறீங்க, இந்த காமெண்ட்ல வந்து ரஃபிங் அண்ட் ஃபினிஷிங் பண்ண போறீங்க அப்படின்னா ரஃபிங்க்கு G42ம் ஃபினிஷிங்க்கு G41 கொடுப்போம். இதுதான் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். ஓகே, நிறைய இப்போ நீங்க வந்து ஃபியூச்சர்ல ஒரு ப்ரோக்ராமரா ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா கண்டிப்பா அப் மில்லிங்னா என்ன, டவுன் மில்லிங்னா என்ன, ரஃபிங் எப்படி இப்போ நீங்க பாத்துருக்கீங்களா? சில மிஷின்ல பாத்துக்கலாம், டூல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் மூவ் ஆகும், அப்படி இந்த பக்கம் மூவ் ஆகும். அதை நீங்க அந்த மாதிரி பாத்திருக்கீங்களா? இல்ல சார். ஓகே, நீங்க இதுக்கப்புறம் மில்லிங்ல போய் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுங்க, உங்க மிஷின்ல பண்ணுங்க. என்ன ஆகுனா ஒரு சில ஜாப் வந்து இப்படி ஓட்டிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் ஓட்டுவாங்க. அதே ஜாப் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஓட்டுவாங்க. சரிங்களா? அப்போ இப்படி ஓட்டும் போது பாத்தீங்கன்னா G40, ஆனா பாத்தீங்கன்னா எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருக்காங்க,
சார் திடீர்னு ஜாப் வந்து இந்த ப்ரோக்ராமர் வந்து இப்படி ஓட்டுறாரு சார், அப்படி ஜாப் வந்து இப்படி ஓட்டுறாரு சார், எதுக்கு ஓட்டுறாருன்னு கேட்டா அதெல்லாம் ரஃபிங் ஃபினிஷிங் அப்படின்றாரு. எதுக்காக அப்படி ஓட்டுறாங்கன்னா ஒன்றும் தெரியாது. அது காரணம் என்ன, இதுதான் அப் மில்லிங் அண்ட் டவுன் மில்லிங். சரிங்களா? அப் மில்லிங்ல பண்ணும் போது லோடு அதிகமாக எடுக்கும், ஆனால் ஃபினிஷிங் இருக்காது, ஆனால் சீக்கிரம் வேலை முடியும். நீங்க ஃபீட் ரேட் அதிகமாக கொடுத்தாலும் வேலை முடியும். ஆனா இந்த G41ல பாத்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங்காக நம்ம இது வந்து ஸ்டாக் கம்மியா வச்சு ஃபினிஷிங்காக யூஸ் பண்ணா டூல் நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும், ஃபினிஷிங்கும் வந்து நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ புரிஞ்சுதா இந்த G41 and 42 என்னன்ட்டு? எஸ் எஸ் சார். ஓகே.